அடுத்த பற்றி இந்த காரோட ஜேபிஎஸ் சிஸ்டம் டிவிடியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருவாங்க. ஒன்றா நம்ம மெதுவாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹோம் பட்டன் கொடுத்துருவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதெல்லாம் காமிக்குது. ஆடியோ ஆன் பண்ண சில பேருக்கு வந்து இந்த காரில் எப்படி ஆடியோ ஆன் பண்ண தெரியும். இந்த பட்டனை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ப்ரெஸ்ஸில் வந்து ஆடியோ ஆன் ஆகுது எஃப்எம்லாம். அதுக்கடுத்து வந்து இப்போ மெனுவில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா டெஸ்டினேஷன். இப்போ நீங்கள் எங்கெங்கே போகிறீங்களோ அந்த டெஸ்டினேஷனை அதில் பார்த்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்த மேப் நான் போய் செட் பண்ண தெரில நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ இருந்தால் வந்து எந்த இடத்துக்கு போகணும் அட்ரஸ் கிளிக் பண்ணுங்கள். இப்போ டெல்லிக்கு இப்போ வந்து சென்னைக்கு போயின்னா வச்சுக்கோங்க. சென்னைக்கு போனால் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டேட் இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு சென்னை ஃபஸ்ட்டு இந்த இடத்துல உங்களுக்கு வரலன்னா இந்த தமிழ்நாடு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு கிளிக் பண்ணிக்கோங்க. சிட்டியில் வந்து சென்னை செட் பண்ணிக்கோங்க. CHENNAI சென்னை தமிழ்நாடு. அதுக்கடுத்து லொக்கேட்டிவிட்டினா டி நகர் நான் கொடுக்குறேன். TNA நகர். அதுக்கடுத்து ஹவுஸ் நம்பர் உங்களுக்கு தெரியலனா நீங்கள் போட தேவையில்ல. செலக்ட் சிட்டி லொக்கேட்டிவ் செட் பண்ணினா உங்களுக்கு எந்த இடத்துக்கு போகணும் இடத்துல உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணி ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்கள் கோ டைரக்ட்லி. இப்போ பார்த்தவங்க டெஸ்டினேஷன் இதில் காமிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இந்த MID டிஸ்பிளே பாருங்களேன். இந்த இடத்துல இந்த MID டிஸ்பிளே டிரைவருக்கு தெரியறதுக்காக இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க மேப்பை. அடுத்து இப்போ சில பேருக்கு தெரியாது எப்படி வந்து இதில் வெளில போகணுன்னா இந்த இடத்துல ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு இப்போ இந்த மேப் போட்டு வெளில போனால் இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணினா மேப் போட்டு உங்களுக்கு வந்து டெலிட் த டெஸ்டினேஷன். எஸ் இப்போ வந்து மேப் டெஸ்டினேஷன் டெலிட் ஆகிடுச்சு. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப அடுத்து என்ன இருக்குன்னா ஆடியோக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து சோர்ஸ் AM FM USB கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் மிரர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரீன் மிரர் நம்ம வந்து ஆக்சுவலாக டிவியில் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த கார்லேயும் கொடுத்துருக்காங்க அட்வான்டேஜ் ஆப்ஷனாக. இது பார்த்தீங்கன்னா வந்து லேட்டன்சி இல்லாமல் உங்களுக்கு ஓரளவு காரில் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து ஃபோன் நீங்கள் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணியிருந்தால் ஃபோன் கனெக்ட் பண்ணும் அதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஆப்ஸ் இந்த காரில் வந்து ஸ்மார்ட் டிவைஸ் லிங்க் அப்படின்னு ஒரு ஆப் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அதை பார்த்தா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி உங்கள் ஃபோனில் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருக்க ஆப்லாம் நீங்கள் இதில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் இதுலேயும். அதுக்கடுத்து இன்ஃபர்மேஷன் இது பார்த்தீங்கன்னா இந்த MID டிஸ்பிளே காமிச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் ப்ரீஃபாக அதில் காமிக்குது. பேட்டரி இப்போ சார்ஜ் ஆகுதா, இப்போ எலக்ட்ரிக் மோட்டர் சார்ஜ் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா அது போய் நீ ஹிஸ்ட்ரிலாம் செக் பண்ணிக்கலாம் அதில். அதுக்கடுத்து வந்து செட்டப் வந்து இந்த டிஸ்பிளேயோட செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கிளாக் பண்ணுறது ப்ரொஜெக்ஷன் செட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கஸ்டமைஸ் ஹோம் ஸ்க்ரீன் நீங்கள் என்னென்ன வைக்கலாம் என்னென்ன வைக்க வேணான்றது நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கஸ்டமைஸ் இது பார்த்துரும். இது வந்து ப்ரொஜெக்ஷன் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் CarPlay இல்லை ஆண்ட்ராய்டு ஆட்டோ இது ரெண்டுலேயுமே சப்போர்ட் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் ஃபோன் செட் பண்ணி வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு காமிக்கிற அதையும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீம் செட்டிங்ஸ், யூனிட் ஆஃப் மெஷர்மெண்ட்டு, இந்த வண்டி ஒரு லிட்டருக்கு எவ்வளோ கொடுக்குது அதெல்லாம் அதில் காமிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூடூத் கனெக்டட் ரெஜிஸ்டர் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் எதுக்கு கனெக்ட் பண்ணல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் செட்டிங்ஸு, இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபோன் செட்டிங்ஸு. அதுக்கடுத்து வந்து வாய்ஸ் நீங்கள் வந்து வால்யூம் வச்சுருக்காங்க. 4 உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் 6 ஆச்சுன்னா நல்லா தான் சவுண்ட் இருக்குது. இது வந்து சவுண்ட் 4 தான் வந்து ஒரு மினிமம் ஒரு நார்மலான சவுண்ட் 4ன்றது. அதுக்கடுத்து வெஹிக்கிளோட மெயின்டெனன்ஸ் பற்றி இதில் பார்த்துக்கலாம். நீங்கள் இது வந்து டயர்ஸ் இப்போ பேட்டரி பற்றி பார்க்கலாம். பேட்டரி வந்து என்னைக்கு மாற்றணும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஓடி இருக்குது அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நேவிகேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து ஒய்ஃபை இந்த காரில் ஒய்ஃபை சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா மிரர் கேஸ்ட்டுக்காக. அதுக்கடுத்து ஸ்மார்ட் டிவைஸ் நீங்கள் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா அதுவும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த காரில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி எப்படின்னு கனெக்ட் பண்ணால் இந்த ஒரு மைக்ரோ USB டைப்-C கேபிள் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த சார்ஜ் போடுற போர்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட இந்த கேபிள் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒன்றும் பேசிக்காக உங்களுக்கு வந்து உங்கள் ஃபோனில் வந்து இந்த டைப்-C எடுத்துக்கோங்க. மைக்ரோ USB எடுத்துக்கோங்க. கனெக்ட் பண்ணதுக்கடுத்து உங்கள் ஃபோனில் வந்து இங்கே உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்க பாருங்கள். இப்போ வந்து இந்த இடத்துல ஆண்ட்ராய்டு ஆட்டோ இஸ் அவைலபிள்னு போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஹோமில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இருப்பாங்க ஆண்ட்ராய்டு ஆட்டோ கனெக்டட் உங்களுக்கு இந்த இடத்துல காமிக்கும். இந்த இடத்துல காமிப்பாங்க. மெனுவில் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ இந்த இடத்துல கிளிக் பண்ணினா இப்போ உங்களுக்கு வந்து கூகுள் மேப்ஸ் நீட் டு சேஞ்ச் யுவர் லொக்கேஷன்ஸ். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே காமிக்கிருப்பாரு. இப்போ வந்து மேப்ஸு
யூடியூப் மியூசிக், கானா, ஃபோனு, டொயோட்டா இப்போ வந்து நீங்கள் இதுக்கே மூவ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேம்ஸ் சின்ன சின்ன கேம்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு மெசேஜ் ஆப் யூஸ் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆண்ட்ராய்டு இருக்குது நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பிஎல்சி சப்போர்ட் இருக்குது. இதை நீங்கள் ஃபோன் செட்டிங்ஸ் ஷோ பண்ணிக்கலாம், ஷோ பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஹோம் பட்டன். இது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி ஹோம் பட்டன் இது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இது கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸு. இப்போ வந்து கூகுள் அசிஸ்டன்ட் சப்போர்ட் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ கூகுள் அசிஸ்டன்ட் இதுலேயே ஒர்க் ஆகுது. ஹே கூகுள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணுறதுக்கு இது வந்து மீடியா சஜஷன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனோட எல்லாம் காமிக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த ஆண்ட்ராய்டு ஆட்டோலேருந்து வெளில வரணும் அப்படின்றத வந்து பர்டன் ஆப்ஷன் இருக்குது. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் டு இதுக்கு வந்துடும். ஆனால் நீங்கள் ஃபோன் வந்து சார்ஜ் ஆகிட்டு கண்ட்ரோல் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த ஃபோன் சார்ஜ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் நார்மலாக இருக்குது. இது வந்து ஒரு அட்வான்டேஜ் தான். அது மாதிரி ஆப்பிள் கார்ப்ளேக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் கார்ப்ளே செக் பண்ணி பார்த்தா நல்லா ஒர்க் ஆகுது. வாங்க நெக்ஸ்ட் வந்து